இந்த ஃப்ளட்ல தமிழக அரசாங்கம் சிறப்பா செயல்பட்டு இருக்காங்களா? அந்த செயல்பாடுகள் குறித்து உங்க பார்வை என்ன சார்? நான் அரசாங்கம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்றதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். அவங்க ம். அவங்க வேலைய பண்ணியிருப்பாங்க. மேபி இன்னும் கூட நெறைய அ வேலைகள் செய்ய வேண்டிய ஸ்கோப் இருந்தது. அரசியல் கட்சிகளுக்கும் அந்த அந்த பொறுப்பு இருந்தது. ஸோ அத பெட்டரா செஞ்சிருக்கணும். சார் இந்த பெருவெள்ள பாதிப்பப்போ மாநில அரசாங்கத்துக்கு கூட ஒன்றிய அரசு துணையா நின்றுருக்கா? தேவையான ஃபண்ட் எல்லாமே குடுத்துருக்காங்களா? அது குறித்து உங்க பார்வை. அவங்க இதுல ஒரு காமெடி பண்ணிட்டாங்க. என்னன்னா, அவங்க ஜனவரி மாசம் குடுக்க வேண்டிய காச இப்ப அனௌன்ஸ் பண்றாங்க. ஜனவரி மாசத்துல அவங்க குடுக்க வேண்டிய சில காசு இருக்கும். அது இன்னும் குடுக்கவே இல்ல. சிஆர்எஃப் ஃபண்ட்ல. அந்த 460 கோடி சொல்றீங்களா சார்? அதாவது எப்படின்னா, இப்போ நீங்க என்கிட்ட கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ம். எனக்கு நீங்க திருப்பி தரணும். ரூ. 400 திருப்பி தரணும்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்க 1 மாசமா 6 மாசமா எனக்கு தரல. எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது, "அப்பா இந்தாப்பா கஷ்டத்துக்காக இந்த ரூ. 400 வச்சுக்கோன்னு" சொல்லிட்டு போற மாரி. அது ஓகே. ஆக்சுவலா நீங்க தந்திருக்கணும். நீங்க எனக்கு கஷ்டத்துக்காக நீங்க இன்னும் ஒண்ணும் தரல. ம், ம், ம். வழக்கமா குடுத்தத விட அதிகமா குடுக்கணும். ஓகே. அரசாங்கம் அவங்க அப்ப அனௌன்ஸ் பண்ணதை இப்ப குடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க. இந்த காசு அவங்க பழைய பழைய டிமாண்டுக்கே சரியா போயிருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு இப்போ ஒரு கொலை மிரட்டலோட ஒரு அவதூறுகள சமூக வலைத்தளம் பரவிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு மட்டும் சந்திக்கல. ரொம்ப நாளா சந்திச்சுட்டு தான் வராங்க. அவங்க அத நேவிகேட் பண்ணிட்டு போவாங்க. இதுல என்னன்னா, இத டிஎம்கே, ஐடி விங் தான் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. அதை யார் சொன்னாரோ அவங்கள நம்ம தண்டிக்கணும். நாடாளுமன்றத்துல மக்களவை உறுப்பினர் தூக்கி எறியப்பட்டிருக்காங்க மோத்ரா அவர்கள். இந்த பதவி பறிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? மஹுவா மைத்ரா திட்டமிட்டு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போடுறாங்கன்றாங்க. அந்த மாதிரி ஸ்கெட்ச் போட்டு பண்ண விஷயம். அதுவும் ரொம்ப கேவலமான ஒரு ஸ்கெட்சா இருக்கு. கொஞ்சம் நல்ல ஸ்கெட்சா போட்டுருக்கலாம். அது இவ்வளோ வண்டவாளம் தெரியுற மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை. மஹுவா மைத்ரா நாடாளுமன்றத்தில் மிக வன்மையாக மோதியை எதிர்த்து பேசக்கூடியவர். அவர் பேசினா அன்னைக்கு அதுதான் வைரல். அதனால அது தாங்க முடியாம இதை பண்ணாங்கன்றது ரொம்ப தெளிவா அவங்களால மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அதானிய இவங்க எந்த அளவுக்கு இந்த நாட்டுல வளர விட்டுருக்காங்க. இது ஒரு ஆலிகார்கிக் கேப்சர்னு சொல்லுவாங்க. ஒரு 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 அரசியல்வாதியும் 4 வியாபாரிகளும் சேர்ந்து ஒரு நாட்டை பிடிச்சிடலாம். இதுதான் உலகத்துல ரஷ்யால நடந்த விஷயம், நிறைய இடத்துல நடந்த விஷயம். ஸோ அந்த ஆலிகார்கிக் கேப்சர்ல டிசைன்ல அதானி ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் ஒரு ஆளு. ஸோ அதனால அதானிய அவங்க மோதியை சொன்னா கூட அவங்க கம்முன்னு இருப்பாங்க. நான் அதானி இழுத்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும். சார், அதாவது ராகுல் காந்தி அவர்களுக்கு பதவி பறிக்கப்பட்ட போது எழுந்த எதிர்ப்புகளும் கண்டனங்களும் ஏன் மோத்ரா அவர்களுக்கு எழவில்லை சார்? இன்னைக்கு நம்மளோட நேர்காணல இணைந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? 5 மாநில தேர்தல் இப்பதான் முடிஞ்சிருக்கு. தெலுங்கானால காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இருந்தாலுமே ஆளுங்கட்சியா இருந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற இடங்கள் தோல்வியை தழுவியிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம தெலுங்கானாக்கு வந்தா, துணை முதலமைச்சர் ஒரு தலிதா நியமிச்சிருக்காங்க. இது பல்வேறு இடங்கள் பேசு பொருளா இருக்கு. ஏன்னா, சமூக நீதி அதிகமா பேசப்படுற பெரியார் மன்னன் என்று சொல்லப்படுற தமிழ்நாட்டிலேயே இத்தகைய விஷயங்கள் அரங்கேறி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இதனால தமிழ்நாட்டிலயும் சரி, பல்வேறு இடங்கள்லயும் சரி, ஒரு தலித் துணை முதலமைச்சர் பெரும் பேச்சு கிளம்பியிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்? இல்ல இது முக்கியமா இந்த நாட்டுடைய முக்கியமான ஒரு பகுதி பார்த்தோம்னா அது பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் தான். ஆதிவாசிகளும் பட்டியலினத்தை சார்ந்த மக்களும் எஸ்பெஷலி காங்கிரஸ்க்கு அவங்க எப்பவுமே ஒரு பெரிய பேஸா இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு காங்கிரஸ்குள்ளேயே கூட நல்ல இடங்கள் கிடைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் அது ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, பல இடங்களில் கூட இன்னும் கூட தலித்தும் ஆதிவாசிகளுக்கும் அவர்களுக்கு உரிய இடம் கிடைக்கலன்றதுதான் உண்மை. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல அவருக்கு அந்த பொசிஷனை கொடுத்தது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது, பட்டி அவர்கள் சாதாரணமா அந்த பொசிஷனை வாங்கிடல. அவர் ஆக்சுவலா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு தெலுங்கானா பாத யாத்திரை அந்த பாத யாத்திரை பத்தி படிச்சா தெரியும். இங்க பல பாத யாத்திரைகளை நம்ம பாக்குறோம். 5 நிமிஷம் நடக்கிறாங்க, 5 நிமிஷம் வண்டியில போறாங்க, 5 வண்டியில போறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம
ஆரம்பத்துல இருந்து முடிவு வரை ஒரு நாள் கூட தளராமல் செய்த ஒரு பாத யாத்திரை அவர் பண்ணியிருக்காரு. அது எல்லாம் சேர்ந்துதான் தெலுங்கானாக்கு ஒரு பெரிய ஒரு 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 வெற்றியை கொடுத்தது. அதனால அவர் வந்து டிசர்விங் கேண்டிடேட். அவருக்கு கிடைச்சதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். சார் அது மட்டும் இல்லாமல் சீதாக்கா அவங்களோட அந்த பதவியேற்பு வந்து பெருமளவர் வந்து பரவிட்டு இருக்கு. யார் இந்த சீதாக்கா சார்? நீங்கள் அவங்க நேர் பார்த்துருக்கீங்களா? வந்து எனக்கு நல்ல ஒரு நண்பர். அவங்க வந்து அப்படிங்களா? லெஃப்ட் இயக்கத்துல இருந்து ஓகே. ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு போர் புரிந்த ஒரு பெண்மணி. ரொம்ப நாள் முன்னாடியில இருந்து அந்த ஏரியாவில் நிறைய பேர் வந்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிக்ஸ்க்கு வர பழக்கம் அந்த இடத்துல உண்டு. நானும் கூட அந்த இடத்துல கலெக்டரா இருந்திருக்கேன். சீதாக்கா அந்த மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வந்த ஒரு போல்டான ஒரு பெண்மணி. அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டைலே வந்து வித்தியாசமா இருக்கும். மக்களோட மக்களாகவே இருப்பாங்க, அங்கேயே வாழ்வாங்க, அங்கேயே பண்ணுவாங்க, பணிகளை செய்வார்கள். அவர்களுக்கு இந்த ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தது ஒரு பெரிய விஷயம் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அது வந்து அவர்கள் அந்த பொசிஷன்ல பல விஷயங்கள் செய்வாங்க அப்படின்றது என்னுடைய ஒரு சார் அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக தமிழ்நாட்டில் தலித்களுக்கு இத்தகைய இடங்களை கொடுக்கறது சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்களா இப்போ? ஏன்னா நம்ம பெரியார் முன் பேசும் சாதி ஒழிப்புன்னு எத்தனையோ இதை வந்து முன்வைக்கிறோம். தமிழ்நாட்டில் இது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா? இல்ல, ஒரு விஷயத்த நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியார் மண்ணுன்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம சாதிக்கு எதிராக எவ்வளவு போராடணும்னு கேட்டா, ஆமா, பார்ப்பனர்களுக்கு அகேன்ஸ்டா போராடி இருக்கோம். ஆன்டி பிராமினிசம் நிறைய பண்ணியிருக்கோம். இன்னைக்கும் வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது வேற, சாதி ஒழிப்பு வேற. இது ரெண்டும் வேற வேற விஷயம். அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அண்ணல் அம்பேத்கர் வந்து அனிலேஷன் ஆஃப் காஸ்ட், சாதி ஒழிப்பை கேட்டார். பார்ப்பனர்கள் ஒழிப்பல்ல. தமிழ்நாட்டுல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அது வந்து ஒரு பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு போரா மாறிடுச்சு. சோ என்னுடைய தாழ்ந்த வேண்டுகோள் வந்து, இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து சாதி வன்கொடுமைகள் தமிழகத்துல ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால இந்த பார்ப்பனியத்து மேல இருக்கிற ஒரு வெறுப்பை மட்டுமே ஒரு மையப்புள்ளியா வச்சு இங்க வந்து அரசியல் செய்வது தவறு. என்ன கேட்டா, சாதி என்பது எல்லா இடங்களிலும் ஊடுருவி கிடக்கிறது. சாதியமும் பெண் அடிமைத்துவமும் ஒரே கல்லுல ஒரு ரெண்டு மாங்க. இது ரெண்டும் வேற வேற விஷயம் கிடையாது. இந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆதிக்கத்தனத்தை எல்லா இடத்திலும் எதிர்க்கிற ஒரு சமுதாயமாக நாம் மாற வேண்டும். இந்த தெளிவு இளைஞர்களுக்கு வர வேண்டும். நான் வந்து பார்ப்பனர்களை எதிர்த்து 10 தடவை நல்லா கெட்ட வார்த்தை பேசிட்டேன், நான் சாதி ஒழிப்பு வீரன்னு நான் சொல்ல முடியாது. சாதி ஒழிப்பு பண்ணணும்னா அதுக்கு பல விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. அது தமிழகத்துல பெரிய லெவல்ல பண்ணலைன்றது என்னுடைய பார்வை. ஓகே சார், அடுத்ததா நாடாளுமன்றத்தில் வந்து மக்களவை உறுப்பினர் வந்து தூக்கி எறியப்பட்டிருக்காங்க மோத்ரா அவர்கள். இந்த பதவி பறிப்பை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அது வந்து ஒரு மஹுவா மைத்ரா வந்து திட்டமிட்டு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போடுறாங்கன்றாங்க. அது மாதிரி ஸ்கெட்ச் போட்டு பண்ண விஷயம். அதுவும் வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஸ்கெட்சா இருக்கு. ஒரு கொஞ்சம் நல்ல ஸ்கெட்சா போட்டுருக்கலாம். அது வந்து இவ்வளோ வண்டவாளம் தெரியுற மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து என்கொயரின்ற வைக்கிற பேர்ல ஒரு என்கொயரி வச்சு அதுல வந்து 2 எவிடன்ஸ், ஒரு தேவையில்லாத எவிடன்ஸை எடுத்து யார் அவங்க மேல அந்த வன்மத்தை கக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்களோ அவங்களையே விட்னஸா கூப்பிட்டு ரொம்ப மோசமான ஒரு ஒரு நிலைப்பாடுன்னு தான் பாக்குறேன். மஹுவா மைத்ரா வந்து நாடாளுமன்றத்தில் மிக வன்மையாக மோதியை எடுத்து பேசக்கூடியவர். அவர் பேசினா அன்னைக்கு அதுதான் வைரல். அதனால அது தாங்க முடியாம இதை பண்ணாங்கன்றத என்னுடைய. இல்லை சார், எதை வச்சு இவங்க வந்து பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள். ஏன்னா எத்திக்ஸ் கமிட்டி போட்டிருக்காங்க, நெறிமுறை குழு வந்து அமைச்சிருக்காங்க, விசாரணை போயிருக்கு. அந்த நெறிமுறை குழு வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி குரல் வாக்கெடுப்பில் தான் ஒரு ஜனநாயகமான முறையிலேயே நான் வச்சாலும் குரல் வாக்கெடுப்பில் தான் அதிகபட்சம் வந்ததுனால அவங்க வந்து எம்பி பதவி வந்து நீக்கியிருக்காங்க. நீங்கள் எதை வச்சு வந்து பிளான் பண்ணி தான் இது வந்து பிஜேபி வேணுமே பண்ணுறாங்க சொல்கிறீங்க சார்? இல்லை, இது வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க வந்து அவங்களுடைய லோக்சபா பாஸ்வேர்டை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்றது அவங்க மேல வச்சிருக்க குற்றச்சாட்டு. இது வந்து பரிசு பொருட்கள் வாங்கிட்டு இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா விஷயங்களையும் அட்மின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்துல எந்த அரசியல் தலைவர் அவங்க பாஸ்வேர்டை அவங்களே ஞாபகம் வச்சுட்டு அவங்களே லாகின் பண்ணி அவங்களே எழுதுறாங்கன்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு யாருமே பண்றது. பிரதம மந்திரி மோடிக்கு கூட ஒரு ஆள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு தவறாக பார்த்து இதை வந்து வேற விதமா சித்தரிச்சு அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு அவங்க என்கொயரி பண்றேன்னு என்கொயரி பண்றது ஒரு ஒரு மோசமான ஒரு என்கொயரி. அதுல வந்து விட்னஸா கூப்பிட்டது யாருன்னு கேட்டா அவங்க மேல ஆல்ரெடி குற்றம் சம்மந்தி அவங்களுக்கு பார்ட்னரா இருந்த ஒருத்தர், அவங்களுடைய லிவிங் பார்ட்னரா இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்க மேல இருக்கிற அந்த வன்மத்தை, அவங்க 2 பேருக்கும் கேஸ் நடந்துட்டு இருக்கு, ஏதோ கஸ்டடி கேஸ் நடந்துட்டு இருக்கு. அவரை போய் விட்னஸா கூப்பிட்டு நீங்க இப்படி எல்லாம் பண்றது வந்து ஒரே ஒரு காரணம் தான், அவர்களுடைய அந்த தாக்கமான பேச்சை வந்து இவங்களால நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு இந்த வழியை அனுப்பிக்கிறாங்க. சார், இல்லை இப்போ நாடாளுமன்றத்திலே நம்ம எடுத்துக்கிட்டாலுமே மௌத்ரா அவர்கள் மட்டும் தான் இந்த அளவுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து முன் வைக்கிறாங்க கிடையாது. பல்வேறு எம்பிக்கள் வந்து வைக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவ்வளோ எதிர்ப்பு இருந்துட்டு ஏன் மௌத்ரா அவர்களை மட்டும் அவங்க வந்து டார்கெட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க எதிர்ப்பு ரொம்ப காட்டமா இருக்கு. அவங்க பேச்சு வந்து ஒரு வைரலான பேச்சு. அன்னைக்கு பேசினாங்கன்னா வேர்ல்டு முழுக்க அதுதான் அன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அதுதான் முடியல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. மற்றவங்க பேசினாலும் அது அந்த இடத்தோட முடிஞ்சிருது. ஆனா இவங்க பேசுறது வந்து பொதுமக்கள் வரைக்கும் ரீச் ஆகுது. காட்டமான கேள்விகளை கேட்கறாங்க, ரொம்ப கோர்வையா பேசுறாங்க. அந்த பேச்சு திறமை அவங்களுக்கு உண்டு. ஸோ அதனால அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. ரெண்டாவது அவங்க ஒரு பெண் என்பதனாலையும் அந்த கண்ட்ரோல் இருக்கும். வேற ஒரு ஆண் பேசியிருந்தா கூட அவங்க அதை ஒரு பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டாங்க. பட் அவங்க பேசுறது வந்து அவங்களால ஏத்துக்க முடியாது. அவங்க அந்த மனநிலையே அவங்களுக்கு கிடையாது. சார், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருப்போம். அதாவது ராகுல் காந்தி அவர்களோட எம்பி பதவி வந்து பறிக்கப்பட்ட போதும் அவரு அந்த போஸ்டர் எடுத்து காமிச்சனால அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, அதன் மூலியமா வேற ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணி குஜராத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் அவரோட பதவி வந்து பறிக்கப்படுது. மீண்டும் இவங்களோட இதில் பார்க்கும்போதும் அதே ஒரு நிலைப்பாடு தான். அதாவது மோடி அந்த 13,000 கோடி ஊழல் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது வேற ஒரு விதமாக கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணி அதன் மூலியமா வந்து பதவி நீக்கம் வந்து செய்யப்படுறாங்க. இவர்களுக்கு அதானி அம்பானி இந்த இந்த விஷயத்த பேசுறதை பத்தி பயமா, இல்ல இந்த விஷயத்துக்காக தான் அவங்க வந்து அவங்க 2 பேரும் பதவி நீக்கம் பண்ணாங்களா? இல்ல, இது வந்து ரொம்ப தெளிவா அவங்களால மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அதானியை வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த நாட்டுல வந்து வளர விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு ஆலிகார்கிக் கேப்சர்னு சொல்லுவோம். ஒரு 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 அரசியல்வாதியும் 4 வியாபாரிகளும் சேர்ந்து ஒரு நாட்டை பிடிச்சிடலாம். இதுதான் வந்து உலகத்துல ரஷ்யால நடந்த விஷயம், நிறைய இடத்துல நடந்த விஷயம். ஸோ அந்த ஆலிகார்கிக் கேப்சர்ல டிசைன்ல அதானி ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் ஒரு ஆள். ஸோ அதனால வந்து அதானியை வந்து அவங்க நீங்க மோதியை சொன்னா கூட அவங்க கம்முன்னு இருப்பாங்க. நான் அதானியை இழுத்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஸோ அதனால இது வந்து நடந்த விஷயம். மோதிரா அவங்க எப்ப பேசும்பொழுதும் அந்த விஷயத்த நிறைய தொடுவாங்க. ராகுல் காந்தியும் அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த கேள்விகளுக்கு, ஷார்ப்பான கேள்விகளுக்கு பதிலே இல்லை. நிறைய கேள்விகள் இந்த மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா அது ஒரு முக்கியமான ரீசன். சார், அதாவது ராகுல் காந்தி அவர்களுக்கு பதவி பறிக்கப்பட்ட போது எழுந்த எதிர்ப்புகளும் கண்டனங்களும் ஏன் மோத்ரா அவர்களுக்கு எழவில்லை சார்? ஏன்னா இந்தியா கூட்டணி சைட்லேருந்தே நிறைய கண்டனங்கள் தான் எழவில்லை. இது அந்த அளவுக்கு பெருசாக பூம் ஆகல. ஜஸ்ட் ஒரு நாள் 2 நாள் இருந்தது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஏன் ராகுல் காந்தி அவர்களுக்கு எழுந்த கண்டனங்களும் அந்த அத்தகைய முழக்கங்களும் இவங்களுக்கு வந்து எல்லாம் நினைக்கிறீங்க? இல்ல, இவங்களுக்கும் இருந்தது. ஆனா ராகுல் காந்தி என்பவர் காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பெரிய இயக்கத்துடைய தலைவர். அது வந்து இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு இயக்கம். அதனால அந்த குரல் வந்து உங்களுக்கு கேட்டிருக்கும். மொய்த்ரா பத்தியும் நிறைய குரல்கள் நிறைய இடத்துல நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கட்டும் எல்லாம் இருந்ததுதான். ஆனாலும் வந்து நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு மீடியா வந்து ஒரு செலக்டிவ் டிஸ்பிளே தான் பண்ணுவாங்க. ராகுல் காந்திக்கு எழுந்த முழக்கங்களும் வந்து உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வரலையே. சோசியல் மீடியால அங்க இங்க இவ்வளவு இயக்கங்கள் இருக்கிறதுனால வந்தது, அவ்வளவுதானே தவிர அப்பவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவரை பதவி நீக்கம் பண்ணதுக்கு அப்புறமும் பெரிய போராட்டங்கள் எழவில்லையே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அப்பவும் இருந்துதான் செஞ்சது. அதனால இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மீடியா எதையுமே வந்து அவங்க நியூஸா போட போறது கிடையாது. அவங்களுக்கு நியூஸ் என்னன்னா அன்னைக்கு வந்து மோதிய புஷ் பண்ற மாதிரி என்ன நியூஸ் இருக்குமோ அதை மட்டும் தான் அவங்க நியூஸா போடுவாங்க. ஸோ அடுத்ததாக சென்னையில் ஒரு 4 நாள் ஃப்ளட் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ச்சி இப்போ வரைக்குமே அந்த பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. தமிழக அரசாங்கமும் நிதி எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. இந்த ஃப்ளட்டில் தமிழக அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்களா? அந்த செயல்பாடுகள் குறித்து உங்கள் பார்வை என்ன சார்? எல்லா இந்த மாதிரி பேரிடர் வரும் பொழுதும் அரசாங்கங்கள் அவங்களால முடிஞ்ச எல்லா எஃபர்ட்டும் பண்ணதான் செய்வாங்க.
இந்த மாதிரி ஃப்ளட்ஸ் வரும் பொழுது ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் எழும். அதாவது வந்து இந்த தண்ணி வந்து எந்த பக்கம் எப்படி போகுதுன்றதே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். நிறைய குறைபாடுகளும் மக்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு. அதை நம்ம ஏத்துக்கத்தான் வேணும். ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்துல அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும், அந்த வலி அவங்களுக்கு தான் தெரியும். அந்த வலியை வந்து நம்ம வந்து நம்ம பக்கத்துல இருந்து ஸ்லாக்னஸ் இருந்தா அதை கண்டிப்பா அதை தலைவணிந்து ஏத்துக்கத்தான் வேணும். அது சரி செய்யும் வேலைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அதே சமயம் வந்து நான் வந்து அரசாங்கம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்றதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். அவங்க வேலையை பண்ணிருப்பாங்க. மேபி இன்னும் கூட நிறைய வேலைகள் செய்ய வேண்டிய ஸ்கோப் இருந்தது. அரசியல் கட்சிகளுக்கும் அந்த அந்த பொறுப்பு இருந்தது. ஸோ அதை வந்து பெட்டரா செஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் கூட அரசு மருத்துவமனை வந்து சிறப்பாக செயல்படல அப்படின்னு குற்றச்சாட்டு வருது. ஏன்னா இன்று அதாவது இன்னைக்கு ஒருத்தர் வந்து அட்டைப்பெட்டியில் வந்து தூக்கிட்டு வராங்க. அந்த அட்டைப்பெட்டியை உள்ள வந்து ஒரு குழந்தை வந்து செத்து கிடக்கு. கை குழந்தை தான். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட்ல வந்து ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியாமல் அதே இடத்துல வந்து பிரசவம் பார்த்து அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனவங்க தான். அந்த ஒரு துணி கூட சுற்றி கொடுக்காம வெறும் அட்டைப்பெட்டியில் வந்து போட்டு கொடுத்துருக்குறதா சொல்லப்படுது. அது இப்போ சமூக வலைத்தளங்களில் பெரும் பரவலாக பரவிட்டு இருக்கு. அரசாங்கம் இத்தகைய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரியா செயல்படாமல் விட்டாங்களோ அப்படின்ற குற்றச்சாட்டு எழுதுல சார். இல்ல, அந்த இன்சிடென்ட்டை வந்து நம்ம கண்டிக்கணும். அது வந்து தவறு. அப்படி எந்த விதமான ஒரு இதுவும் நம்ம வந்து ஒத்துக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல வந்து அரசாங்கம் வந்து மருத்துவ ரீதியாக செயலிழந்து விட்டது அப்படின்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த இன்சிடென்ட் என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு விசாரிக்கணும். கண்டிப்பா அதுக்கு யாரு அது முதல்ல என்ன ஆச்சுன்றத முதல்ல விசாரிக்கணும். வலைதளத்துல இன்னைக்கு காலகட்டத்துல பார்த்த உடனே அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றவங்க இருக்காங்க. பட் உண்மை என்னன்றத விசாரிச்சு அந்த உண்மையின் மீதாக நம்ம இதை எடுக்கணும். ஆனா அரசாங்கம் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஹெல்த் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஹெடா தான் இருப்பாங்க. ஸோ நான் இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு நான் அந்த மாதிரி ஒரு ஓகே. சார், இந்த பெருவெள்ள பாதிப்பப்போ மாநில அரசாங்கத்து கூட ஒன்றிய அரசு துணியா நின்றுருக்கா? தேவையான ஃபண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்களா? அது குறித்து உங்க பார்வை. அவங்க இதுல ஒரு காமெடி பண்ணிட்டாங்க. என்னன்னா அவங்க ஜனவரி மாசம் கொடுக்க வேண்டிய காசை இப்ப வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஜனவரி மாசத்துல அவங்க கொடுக்க வேண்டிய சில காசு இருக்கும். அது இன்னும் கொடுக்கவே இல்லை. சிஆர்எஃப் ஃபண்ட்ல அந்த 460 கோடி சொல்றீங்களா சார்? என்டிஆர்எஃப் ஃபண்ட்ல கொடுக்க வேண்டிய, அதாவது எப்படின்னா இப்போ நீங்க என்கிட்ட கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு நீங்க திருப்பி தரணும், 400 ரூபாய் திருப்பி தரணும்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்க 1 மாசமா 6 மாசமா எனக்கு தரல. எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இந்தவா கஷ்டத்துக்காக இந்த 400 ரூபாய் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போற மாதிரி. அது ஆக்சுவலா நீங்க தந்திருக்கணும். நீங்க எனக்கு கஷ்டத்துக்காக நீங்க இன்னும் ஒண்ணும் தரல. வழக்கமா கொடுத்ததை விட அதிகமா கொடுக்கணும். அரசாங்கம் வந்து அவங்க அப்ப அனௌன்ஸ் பண்ணதை இப்ப கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காசு வந்து அவங்க பழைய டிமாண்டுக்கே சரியா போயிருக்கும். புது டிமாண்டுக்கு அவங்க இன்னும் எதுவும் காசு கொடுக்கல. கண்டிப்பாக அதை வந்து சீக்கிரமா கொடுக்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். அப்ப இந்த ஃப்ளட்டுக்காக ஒன்றிய அரசாங்கம் கிட்ட இருந்து ₹1 கூட வரலன்னு சொல்ல வரீங்களா சார்? அது அப்படிதான் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. கண்டிப்பா அவங்க வேற மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒருவேளை இந்த ஃப்ளட் வரல அப்படின்னாலுமே அந்த 460 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தானா? அவங்க கட்டாயமா கொடுத்துருக்குன்னு சொல்றீங்களா? எதன் அடிப்படையில சார்? ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்டேட்மெண்ட் அதுதான். ஓகே. ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் போய் சொல்ல போறாங்க? அவங்களுக்கு வர வேண்டிய காசு முதல்ல இருந்தே வரல. அவங்க ஆல்ரெடி டிமாண்ட் வச்சிருக்காங்க. அவங்க ஓவர் அண்ட் அபவ் தட் எங்களுக்கு நீங்க இவ்வளவு கோடி கொடுக்கணும்னு டிமாண்ட் வச்சிருக்காங்க. இது எல்லாம் எப்படி நடக்கும்னா ஒரு டீம் வந்து அசஸ் பண்ணுவாங்க, லாஸ் எல்லாம் அசஸ் பண்ணுவாங்க. அந்த லாஸ் அசஸ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ப்ரொபோசல் கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், இவ்வளவு நீங்க கொடுக்கணும்னு. அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஹானர் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் நடக்கல. அதுக்கு முன்னாடியே ராஜ்நாத் சிங் சும்மா அப்படி வந்து பார்த்துட்டு அவங்க ஏற்கனவே கொடுக்க வேண்டிய காசு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. முதல்ல சேதம் எவ்வளவுன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்கி தானே அவங்க சொல்லணும். வாங்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து ஃபிளைட்ல அப்படியே பறந்து பார்த்துட்டு நாங்க அனௌன்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டு போயிட்டேன். இல்ல, அண்ணாமலை அவர்களுமே தமிழ்நாடு அரசாங்கத்து மேல பெரும் குற்றச்சாட்டு எல்லாமே வச்சிருந்தாங்க, சரியா செயல்படல அப்படின்ட்டு. இப்போ அண்ணாமலை அவர்களுக்குமே தெரிஞ்சிருக்குல்ல, ஏன்னா ஒன்றிய அரசாங்கம்னா பிஜேபி அரசாங்கம் வந்து ₹1 கூட இதுக்கு வந்து கொடுக்கல அப்படின்ட்டு. அவர் உண்மையே அவருடைய பொசிஷன்ல இருந்து அவர் அதான் சொல்லுவாரு. அதனால அதுல வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயமும் கிடையாது. ஆனா அவர் பண்ண வேண்டிய வேலை இப்ப என்னன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை குறை சொல்றதை விட்டுட்டு அரசாங்கத்துக்கிட்ட ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இதுக்குதான் என்டிஆர்எஃப் ஃபண்டே இருக்குது. என்டிஆர்எஃப் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு கொடுக்குறோம்னா இந்த மாதிரி டைம்ல கொடுக்கறதுக்கு தான், கொடுத்து உதவுறதுக்கு தான்.
ஸோ அந்த காசை வந்து சீக்கிரமாக மோடி அரசாங்கத்திடம் வாங்கி கொடுக்கறது அவருடைய வேலையாக இருக்கு. சார், தொடர்ச்சியாக இந்த வெள்ள பாதிப்புகள் பற்றி, வடசென்னை மக்களை பற்றி, அவங்க படும் துயரங்கள், கஷ்டங்களை பற்றி வெளியே கொண்டு வந்திருக்கிறது பத்திரிகையாளர் தான். நம்ம களத்திலேயே பார்த்துருப்போம். அந்த மக்கள் வந்து உண்மையாக பாதிக்கப்படுறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. அத்தகைய பத்திரிகையாளர்களுக்கு இப்போ ஒரு கொலை மிரட்டலோட ஒரு அவதூறுகளை வந்து சமூகத்தில் வந்து பரவிட்டு இருக்கு. அது டிஎம்கேயோட ஐடி விங் தான் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அவதூறுகளுமே பரவிட்டு இருக்கு. அது டிஎம்கேவை யார் செஞ்சாலுமே அது தவறு தான். பத்திரிகையாளர்களை இத்தகைய கொலை மிரட்டலோட மிரட்டுற இத்தகைய அவதூறுகளுமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஆனா இது வந்து பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு மட்டும் சந்திக்கல, ரொம்ப நாளா சந்திச்சுட்டு தான் வராங்க. அவங்க வந்து அதை நேவிகேட் பண்ணிட்டு போவாங்க. இதுல என்னன்னா, இதை வந்து டிஎம்கே ஐடி விங் தான் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. அதை யார் சொன்னாரோ அவங்கள வந்து நம்ம தண்டிக்கணும். ஆனா அது அரசியலா மாற்ற ட்ரை பண்றாங்க நினைக்கிறீங்களா? டிஎம்கே ஐடி விங் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க அப்படின்றத வந்து நம்ம ஏத்துக்க முடியுமான்னு தெரியல. பட் எனிவே அது வந்து அப்படி ஒரு விஷயம் நடந்தா அது வந்து ஒரு கிரிமினல் குற்றம். அதை வந்து விசாரிக்கணும். அதுக்கு காரணமாக இருந்தவர்களே நம்ம வந்து கண்டிப்பா டேக் தம் டு டாஸ்க். இல்ல, அந்த பேச்சு பேசுனது ஆர்எஸ் பாரதியார் கூட மகன் தான் பேசினதா சொல்லப்படுது. அது அவரு he doesn't represent DMK's ஐடி விங்ல. அவர் ஆர்எஸ் பாரதியோட மகன். அவர் ஐடி விங்ல இல்லனாலும் அவர் அதை பேசியிருப்பாரு. அவருக்கு ஒரு பிரிவிலேஜ் உண்டு. அந்த பிரிவிலேஜ் இருந்து அவர் பேசியிருப்பாரு. அவரை நம்ம வந்து டாஸ்க்கு எடுக்கணும். எப்படி நீங்க பேசுனீங்கன்றத we have to bring him to task. ஏன்னா அவர் பேசினது வலைதளத்துல பேசியிருக்காரு, பல பேர் பாக்குறாங்க. அது பல விதமான ரிவர்ஸ் ஒப்பீனியனை உருவாக்கும், சும்மா இருக்கிறவங்களை கூட உசுப்பேத்தி விடும். ஸோ அதுக்கு காரணமானவரை கண்டிப்பாக we have to take him to task. ஓகே. பல்வேறு விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி. தேங்க்யூ.